புலி வழிபட்ட தலம். சாபத்தால் புலியாக மாறிய முனிவர் காஞ்சிபுரத்தில் உள்ள திருப்புலிவனமுடையார் ஆலயத்தில் சிவபெருமானை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றார். தஞ்சாவூரில் உள்ள பட்டீஸ்வரத்தில் காமதேனுவின் மகள் நந்தினி என்ற பசு சிவனை வழிபட்டது. இதனால் பட்டீஸ்வரம் எனப்பட்டது. சிலந்தி யானை வழிபட்ட தலம். திருச்சியில் உள்ள திருவானைக்காவலில் சிலந்தி சிவலிங்கத்தின் மீது வலை பின்னி வெயில், மழை, மரசருகு விடாமல் வழிபட்டது. இதை அறியாத யானை துதிக்கை மூலம் நீரும் பூவும் எடுத்து வந்து சிலந்தி பின்னிய வலையை அகற்றி யானையை வழிபாட்டை தொடரும். இதனால் கோபம் கொண்டு சிலந்தி யானையின் துதிக்கைக்குள் சென்றது. இவர்கள் இருவரின் பக்தியினால் முக்தி பெற்றனர். துர்வாச முனிவர் சாபத்தால் இந்திரனின் யானை ஐராவதம் திருக்காட்டாரம் என்ற ஊரில் சிவனை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றது. எறும்பு வழிபட்ட தலம். அசுரனிடம் தப்புவதற்காக தேவர்கள் எறும்பாக மாறி வழிபட்ட தலம் திருச்சி திருவெரும்பூரில் உள்ள எறும்பீஸ்வரர் என்ற சிவன் ஆலயம். ஈ வழிபட்ட கலம். ஈ வடிவில் அகத்திய முனிவர் சிவனை வழிபட்ட தலம் திருச்சி திருயிங்யாய் மலை. பாம்புகள் வழிபட்ட தலம். திருவாரூரில் உள்ள திருப்பாம்புரம் என்று ஆலயத்தில் ஆதிசேஷன் சிவனை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றார். அணில், குரங்கு, காகம் வழிபட்ட தலம். சாபத்தின் விளைவாக காகமாக யமனும், அணிலாக இந்திரனும், குரங்காக வாலியும் காஞ்சிபுரம் குரங்கணில் மூட்டம் ஆலயத்தில் சிவனை வழிபட்டு சாப நிவர்த்தி பெற்றனர். மயில் வழிபட்ட தலம். சாபத்தால் மயிலாக மாறிய அம்பிகை சிவனை வழிபட்டு தலங்கள் இரண்டு. ஒன்று மயிலாடுதுறை, மற்றொன்று சென்னையில் உள்ள மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயம். கழுகு வழிபட்ட தலம். 4 யுகங்களிலும் 4 பெயர்களில் கழுகுகள் சிவபெருமானை வழிபடும் ஆலயம் திருக்கழுகுன்றம். வண்டு வழிபட்ட தலம். திருவாரூரில் பிரிங்கி முனிவர் வண்டு உருவில் சிவபெருமானை வழிபட்டார். நண்டு வழிபட்ட தலம். சாபத்தால் நண்டாக மாறிய இந்திரன் கும்பகாணம் ஆலயத்தில் சிவனை வழிபட்டார். சக்கரவாகப் பறவை வழிபட்ட தலம். சக்கரவாகப் பறவை சிவனை பூஜித்த தலம் தஞ்சாவூரில் திருச்சக்கராப்பள்ளி என்ற ஆலயம். ஆமை வழிபட்ட தலம். கூர்ம அவத்தில் சிவனை வழிபட்டு விஷ்ணு சக்தியை பெற்றார். கிளி வழிபட்ட தலம். கிளியாக மாறிய சுகமுனிவர் சிவனை சேலத்தில் உள்ள சுகவனீஸ்வரர் என்ற ஆலயத்தில் வழிபட்டார். சிட்டுக்குருவி வழிபட்ட தலம் வடகுரங்காடுதுறை. இத்தலம் ஒன்றிலும் சிட்டிலிங்கேஸ்வரர் என அழைக்கப்பட்டார்.